friends, welcome to Spicy Hand Recipes. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ஹெல்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி அப்படி கூட சொல்லலாம். ராகி லட்டு எப்படி பண்றதாங்க பார்க்க போறோம். நார்மல் லட்டோட ராகி லட்டு வந்து டேஸ்ட்ல டிஃபரன்ஸ் வருமா அப்படினு கேட்டிங்கனா எந்த டிஃபரன்ஸுமே வராது. நார்மல் லட்டோட கொஞ்சம் டேஸ்டா இருக்கு அப்படி கூட சொல்லலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு ராகி லட்டு எப்படி பண்றத சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ராகி லட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கான பூந்திக்கான மாவு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். 2 கப் கடலை மாவு, எந்த கப்ல நீங்க அளந்துக்கிறீங்களோ அதே கப்ல 1 கப் அளவுக்கு ராகி மாவு, 1 சிட்டிகை பேக்கிங் சோடா, 1 சிட்டிகை உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நீங்க கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நீத்த மாதிரி கலந்துட வேணாம், ரொம்ப கெட்டியாவும் கலந்துட வேண்டாங்க. நீங்க இந்த பதத்துக்கு கலந்து எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். கலந்து வச்சு அந்த மாவு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. இந்த சமயத்துல நம்ம முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் இதுக்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். லட்டுக்கு தேவையான நெய் இந்த அளவு தாங்க, இதுக்கு மேல சேர்க்க வேண்டாம். இதுல வந்து நம்ம உடைச்சு வச்சிருக்க முந்திரி சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் நிறம் மாதிரி வந்ததும் நம்ம திராட்சை இதுல சேர்த்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு பவுலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நெய் இதுக்கு மேல சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்குங்க. இந்த சமயத்துல நம்ம வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு 2.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் கூடுதலா வேணும் அப்படின்னா நீங்க 2.25 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுருங்க. நல்லா கொதிச்சு பாகு கன்சிஸ்டன்சி வரட்டும். இந்த சமயத்துல நம்ம பூந்தி பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் பூந்தி பொரிக்கிறதுக்கு இந்த கரண்டி தாங்க எடுத்திருக்கேன். நீங்க எப்பவுமே லட்டுக்கான பூந்தி பொரிக்கிறப்ப நல்லா ஹை ஃப்ளேம்ல இருக்கணுங்க. கண்டிப்பா இந்த டிப் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பூந்தி எண்ணெயில விழுந்த உடனே மேல எழும்பி வரணும். ஒருவேளை லோ ஃப்ளேம்ல இருந்தது அப்படின்னா தக்கையா ஆயிருங்க. இந்த லைட்டா அந்த நுரை அடங்கி வந்த உடனே நீங்க எடுத்துருங்க. ரொம்ப நேரம் பொரி விட்டுறாதீங்க, அப்போ வந்து மிக்சர் மாதிரி ஆயிரும். நீங்க மறுமுறை பூந்தி பொரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பின்புறம் இருக்கக்கூடிய அந்த மாவு ஃபுல்லா தள்ளி விட்டுருங்க. அப்பதான் உங்களுக்கு பூந்தி வந்து நல்ல உருண்டையா கிடைக்கும். அதே மாதிரி அந்த எண்ணெயில இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பூந்திகளும் ஒரு மாதிரி டீ வடி வச்சு ஃபுல்லா எடுத்துருங்க. எண்ணெய் நல்லா இந்த மாதிரி சூடானதுக்கு அப்புறம் நீங்க அடுத்த பேட்ச் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேட்ச் நீங்க பொரிச்சு எடுக்கிறதுக்கும் அடுத்த பேட்ச் போடுறதுக்கும் அந்த கொஞ்சம் டைம் கொடுங்க. அப்பதான் வந்து அந்த எண்ணெய் நல்லா சூடாகும். உங்களுக்கு பூந்திகளும் நல்லா முத்து முத்தா கிடைக்குங்க. இப்போ எல்லா பூந்திகளும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சர்க்கரை பாகும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சர்க்கரை பாகு வந்து எந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும் அப்படின்னா ஒரு கம்பி பதம் இருக்கணுங்க. மாதிரி ஒரு கம்பி பதம் வந்து உடையிற மாதிரி இருக்கணும். இல்லை நான் பிகினர்ஸ் எனக்கு வந்து இந்த மாதிரி கம்பி பதம் பார்க்க தெரியாது அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அதில் இந்த பாகு கொஞ்சமா விட்டு பாருங்க. மாதிரி அடியில் போய் செட்டில் ஆனால் போதும். இப்போ நம்மளோட பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுலயே வந்து நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாங்க. நம்ம பொரிச்சு வச்ச பூந்தியில 2 கைப்பிடி அளவுக்கு மிக்ஸி ஜார்ல சேர்த்து லைட்டா பவுடர் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து லட்டுக்கு வந்து ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டா உதவும். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து அதுல வந்து பூந்தி, அதுலயே சர்க்கரை பாகும் நீங்க சேர்த்துருங்க. நம்ம பொரிச்சு வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். நம்ம முந்திரி திராட்சையும் பொரிச்சும் பார்த்தீங்கன்னா அந்த நெய் இதில் சேர்த்தாச்சு. நம்ம ஏற்கனவே அரைச்சு வச்ச பூந்தியோட அந்த மிக்ஸ் இது கூட சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்க இந்த மாதிரி பொட்டேட்டோ மேஷர் வந்து யூஸ் பண்றதுக்கு பதிலாக நீங்க சப்பாத்தி நம்ம தேவை பார்த்தீங்கன்னா அந்த கட்டையை வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாங்க. எனக்கு வந்து லட்டுல அந்த பூந்தி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நான் 1 பாதியமா மசிச்சிருக்கேன். மேலே வந்து ஒரு முந்திரி பருப்பு வச்சு நான் லட்டு பிடிச்சிக்கலாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி எல்லா லட்டும் நீங்க தயார் பண்ணிடுங்க. பாருங்க எல்லா லட்டும் பிடிச்சாச்சு. லட்டு பிடிச்சு ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் ஒரு டைம் நல்லா இறுக்கமா பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்றப்ப லட்டு வந்து உடையாம இருக்குங்க. இப்போ நம்மளோட ராகி லட்டு வந்து தயாராகிடுச்சுங்க. கண்டிப்பா இந்த ரெசிபி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை, டேக் கேர்.